அப்பன் நீங்கள் கார் கொண்டு வரேன்னு சொன்னீங்க மாறி எப்போ வாங்க என்ன சத்தமே கேட்குது வாங்க வாங்க வாங்கயோ ஓ என்ன கார் ஆமா இல்லை நேர்களை பிறகு வரது ஸ்டார்டிங்கே இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமாகிட்டு இருக்குது நான் எதிர்பார்க்கல இன்றைக்கு ஒரு கொச்சிலா கொண்டு வருவோம்னு முதல்ல வெல்கம் பேக் டு டிசிஆர் தமிழ் கார் ரிவ்யூ நான் தான் உங்களை குட்டியாரி இன்னைக்கு எந்த காரை ரிவ்யூ பண்ண போறோம்னா இந்த விஜகத்தை தாண்டி தான் நிசான் ஸ்கைலைன் R34 சொல்றது 1998ஆம் ஆண்டு வந்த கார் இதே சேம் கார் வச்சிருந்தது அந்த படத்துல சரி நேர்களே நான் எங்கே தொடங்கியா அம்மா இல்லை இதான் நிசான் GT-Rன்னு சொல்கிறது ஸோ இந்த காரில் நாங்கள் பார்த்தோம்னா மூத்திலேருந்து தொடங்குறேன் கணக்குங்கிற வியூவர்ஸ் அங்கிற ஃபாலோவர்ஸ் ஆசைப்பட்டு கேட்டீங்க ஒரு நிசான் GT-R ரிவ்யூ பண்ண சொல்லி எங்களுக்கு இப்போ கணக்கு GT-Rs வந்திருக்கணும் அதில் ஒரு GT-R தான் இந்த GT-R தான் நாங்கள் சொல்லலாம் ஸோ இது வந்து R34 சொல்கிறது ஒரு 1998ஆம் ஆண்டு வந்த மாடல் ஸோ இங்கே மூக்க பார்த்தோம்னாலே நிசான் இந்த பேட்சே இல்லை நேர்களே முன்னுக்கு பின்னுக்கு சைட்டில் எங்கே பார்த்தாலே GT-R இந்த பேட்ச் தான் இருக்கும் போலியே நிசானை காண மாட்டீங்க இந்த காரே இவ்வளோ ஸ்பெஷலண்டா இந்த ஆக்சுவல் ஓனர் வந்து இந்த ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் இந்த காரில் கிரேசியான ஆக்கள் இப்போங்கிற வியூவர்ஸ் எல்லாருமே காரில் கிரேசி தானே நீங்கள் எப்படியும் ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் படம் பார்த்துருப்பீங்க அதில் ஒரு சீசனில் வந்து எங்கிற போல் வோக்கர் அவர் இப்போ இறந்துட்டார் போல் வோக்கர் வந்து இதே சேம் கார் வச்சிருந்தார் அந்த படத்தில் ஸோங்கிற இந்த கார் ஓனர் வந்து ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸில் ஒரு பெரிய ரசிகரண்டே சொல்லுவேன் மேன் அவருக்கு இந்த காரில் சின்ன வயசுல இருந்தே ஒரு பயங்கர விசரண்டு சொல்லலாம் ஸோ அந்த படத்தை பார்த்து தனக்கு இப்படி கார் வேணும் இந்த காரை அவர் பொடியை எடுத்து முழுக்க பில்ட் பண்ணினா அவங்க கொஞ்சம் காரை சுற்றி காட்டுன்னு அவர் என்னெல்லாம் செஞ்சவரண்டு இங்கே முன் பொடியை பார்த்தமென்றாலே இந்த இருக்கிற பொனெட் இருக்குல்ல இந்த பொனெட் கூட நார்மல் பொனெட் இல்லை நேர்களே இது கார்பன் ஃபைபர்னு சொல்கிறது ஸோ ஃபெதர் மேரின்டே சொல்லலாம் புறங்க திறந்து காட்டுறேன் இந்த காருக்கு வந்து வெயிட் டிஸ்ட்ரிபியூஷன் பார்த்தோம்னா பயங்கர குறைய ஏனென்றால் இது மொத்தத்தில் புறங்க வரேன் சரி நாங்கள் பொனெட்டில் பார்த்தோம்னாலே மொத்தத்தில் இந்த காரோட ஃபேமஸ் பார்ட்டே என்னென்னா இந்த இன்ஜின் தான் ஸோ இந்த இன்ஜின் வந்து இது வந்து ஒரு RB 25 சொல்கிறது 2.5 லிட்டர் டர்போ சார்ஜ் இன்ஜின் இன்லைன் 6 and 6 சிலிண்டர் இருக்கணும் ஸோ இந்த காரே அவ்வளோ ஃபேமஸ்னா அந்த கார் இது 1998ஆம் ஆண்டு வந்த கார் இந்த கார் நேர்களே அந்த நேரமே இந்த காருக்கு சிங்கிள் டர்போலேருந்து ஸ்ட்ரெயிட் இன்லைன் 6 ப்ளஸ் இந்த கார் வந்து ஆல் வீல் டிரைவ் சிஸ்டமும் இருக்குது எப்படின்னா கூடுதல் நேரம் பின்னால் தான் இந்த சுற்றுவார் எல்லா இன்ஜின் பவரில் இருந்து எப்போ காருக்கு தெரியுதோ தான் சறுக்க போகிறார் தனக்கு கூட பவர் தேவைண்டா டக்குன்னு முன் வீலையும் சுற்ற வைப்பாராம் ஆனால் எப்படி கூடுதல் டைம் வந்து பின்னுக்கு தான் கார் சுற்றும் வீலை பார்த்தோம்டா ப்ளஸ் இந்த காரில் என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குண்டா இதுக்கு வந்து ஆல் வீல் ஸ்டேரிங்கும் இருக்குது இந்த காலத்தில் ஆல் வீல் ஸ்டேரிங் இருக்கிறது ஓகே நாங்கள் இப்போ வர இருக்கிற லக்ஸரி காரெல்லாம் பார்த்துருக்கலாம் ஆனால் அந்த காலத்திலேயே இந்த காருக்கு இருந்த வந்து ஒரு பெரிய கதைன்னே சொல்லலாம் ஸோ ஆல் வீல் ஸ்டேரிங் எப்படின்னா இப்போ நாங்கள் ஒரு 30 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் பர் ஹவரில் போகிறோம்டா ஒரு சின்ன கோன்றால் திரும்ப போகிறோம்டால் கூட முன் சில்லு திரும்பிக்க பின் சில்லு ஆப்போசிட் டைரெக்ஷனுக்கு திருப்பி விடுவான் ஏன்னா டேர்னிங் சர்க்கிள் குறையாக இருக்கிறபடியா ஸோ அந்த சிஸ்டம் கூட இந்த காருக்கு இருக்குது ப்ளஸ் நாங்கள் மோட்டோவேல போய் கொண்டு இருக்கிறோம் ஒவ்வொரு லேன் மாற போகிறோம்னா கூட பின் சில்லில் என்ன செய்யணும்னா ஆப்போசிட் டைரெக்ஷனுக்கு திரும்பி வேணுமா டக்குன்னு ஒரு கார்களில் லேனில் மாற்றுறதுக்கு ஆனால் இந்த காரின் ஓனர் என்ன செஞ்சவருன்னா அந்த ஓவில் ஸ்டேரிங்னு சொன்னா தானே அதை முழுக்க கட் பண்ணிட்டார் ஏனென்றா அது இருந்துட்டு இந்த டெக்னாலஜின்னு சொல்லிக்க அந்த காலத்தில் டெக்னாலஜி 1998ஆம் ஆண்டு சரியா அவ்வளோ கிரேசி என்று சொல்லலாம் இப்போ இருக்கிற டெக்னாலஜிக்கு ஒப்பிடுத்து பார்க்கல அப்போ இருந்துட்டு இந்த கார் தானாகவே இருந்துட்டு ஸ்டேரிங்கள் பண்ணுவாங்க சில விசர் வேலையில் பார்க்குறபடியா ஓனர் அதை டிலீட்டே பண்ணிட்டார் ஸோ இதுக்கு ஆல் வீல் ஸ்டேரிங் இல்லை முழு பவரும் இதுக்கு ரியல் வீலால் தான் போய் கொண்டு இருப்பார் சரியா ஸோ இன்ஜின் மேலே போகிறவங்களுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு காட்டணும் என்றால் பொறுங்க வாரன் இவர் இந்த கார் முழுக்க ஹேண்ட் பில்ட்டா இது கையால் செஞ்ச கார் இந்த ஓனர் கையாலேயே செஞ்சவர் இந்த கார் என்று சொல்லலாம் சரியா ஸோ இது இந்த கேஜ் இருக்கிறாருல்ல இவர் வந்து ஒரு ஃபியூல் கேஜ் ஸோ இது ஃபர்ஸ்ட் டைம் ஒரு காரில் காண்றோம் உள்ளிக்கு ஒரு கேஜ் இருக்கிறது இந்த கார் இப்போ தற்பொழுது அங்கே பர்ஃபார்மன்ஸ் என்று பார்த்தோம்னா நான் இப்போ சொன்னேன் இது 2.5 2.5 லிட்டர் இன்ஜின் தற்பொழுது ஒரு 450 இருந்து
சொல்லுவோம் 400லேருந்து 450 ஹோர்ஸ் பவர் புஷ் பண்ணுற தப்பொழுது இந்த இன்ஜின். நாங்கள் இன்னொரு ரிவ்யூ இந்த காருக்கு செய்ய போகிறோம் இன்னும் ஒரு 6 மாதத்தில். இந்த ஓனர் வந்து முழுக்க இந்த இன்ஜினை முழுக்க நீ மாற்ற போகிற. இவ்வளோ காலம் பொடியில் தான் இல்லை ஒர்க் பண்ணினவர், இன்ஜினுக்கு இன்னும் ஒரு கை வைக்கல ஃபுல்லாக. ஸோ திருப்பி செகண்ட் ரிவ்யூ நீங்கள் பார்ப்பீங்க எப்படியும் அதில் இந்த கார் எப்படியும் 800 ஹோர்ஸ் பவரை புஷ் பண்ணுவார்ன்னு ஓனர் சொல்லியிருக்கிறார். அந்த நேரம் அதை பார்ப்போம். இப்போவே இது ஒரு மிருக கார் தான் நேர்களே. கொஞ்சம் உங்களுக்கு ஓடுறது வந்து என்ன நோம்பலாக எல்லா காரும் நாங்கள் ஓடி பார்த்துருக்குறோம். இந்த கார் எப்படி சுற்றுதான்னு பாருங்க. சரியா? சரி, முன்முகத்தை காட்டிட்டேன், ஒருக்கா சைட் வியூ ஒருக்கா முதல் காட்டுறேன்னு வாங்க. சரி நேர்களே, நாங்கள் வீலுக்கு வந்தோம்னா வீலுன்ற சைஸே 19 இன்ச்சஸ். சரியா? டயர் சைஸ்ன்னு பார்த்தோம்னா 275/30. ஸோ டயர் மொத்தம் வந்து 30. இது வித் வந்து 275 நேர்களே. சரியா? தற்பொழுது இந்த பிரேக் வந்து இந்த நிசான் ஒரு பட்ஜெட் இல்லைன்னு சொன்னானல்ல, இந்த பிரேக் கலிப்பரில் மட்டும் நிசான் என்று மட்டும் இருக்குது. வேறு இடத்துலையுமே நான் நிசான் என்று காணல. இந்த பட்ஜிங்கில் பார்த்தோம்னா தற்பொழுது இவர் இருக்கிறார். நெக்ஸ்ட் டைம் இந்த காரை நீங்கள் பார்க்கும்போது இது ஒன்றுமே இருக்காது. இந்த ஓனர் முழுக்க நீ மாற்ற போகிறார் 800 ஹோர்ஸ் பவர் தட்டும் போது. சரியா? காரண்ட சைட்டுக்கு வந்தோம்னாலே இந்த காரண்ட ஒரிஜினல் ஃபேக்ட்ரியில் இருந்து வந்த பாடி பேனல்னு பார்த்தோம்னாலே இந்த கதவு தான். மிச்சம் எல்லாமே இந்த ஓனர் ஃபுல்லாக மாற்றிட்டார். இந்த சைட் பின்பக்கமாக இருக்கட்டும், முன் ஆச்சாக இருக்கட்டும், எல்லாத்தையும் திருப்பி வெட்டி திருப்பிச்சு வெல்ட் பண்ணி இப்படி கொண்டு வந்திருக்கிறார். ஏனெண்டா இந்த காரண்ட ஒரிஜினல் பாடி ஃபேக்ட்ரியிலேருந்து வந்த பாடி வந்து நிசான் ஸ்கைலைன் GT-T. இப்போ தான் இது GT-R மாறி இருக்குது. உங்களுக்கு ஈஸியாக GT-Tயும் GT-R பற்றியும் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா இப்போ நாங்கள் BMW ஒன்று பார்ப்போமே. இப்போ BMWலேயே M ஸ்போர்ட் இருக்குது. ஒரு பட்ஜோட ஆட் பண்ணி கொஞ்சம் ஒரு ஸ்போர்ட்ஸ் ஃபீலை கொடுப்பார். ஆனால் M3 வந்து ஒரு கம்ப்ளீட்டான மிருகம். அதே நாங்கள் மெர்சிடிஸில் பார்த்தோம்னா AMG லைன் என்று இருக்குது, அது ஒரு ஸ்போர்ட் டச்சை கொடுக்கும். ஆனால் நாங்கள் மெர்சிடிஸ் பென்ஸ் AMG ஒரு C63 இல்லாட்டி ஒரு AMG C43ன்னு பார்த்தோம்னா அது ஒரு மிருகம். அப்படி தான் GT-Tயும் GT-Rம். ஸோ இது வந்து ஒரு GT பொடியில் இருந்து இப்போ GT-Rா ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிருக்கிறான்னே சொல்லலாம். இங்கே கீழே பார்த்தனேன்டா என்னத்தை சொல்கிறது, இந்த பாவாடியில் கீழே தொடங்கும் லேஸ் அப்படி இந்த கீழே இருக்குது இந்த சைட் ஸ்கர்ட் இருக்குல்ல அந்த லேஸ் மாதிரி, இது மட்டுமே இங்கே இப்போ தப்பொழுது UK ப்ரைஸ்ன்னு பார்த்தோம்னா 2500 பவுண்ட். தனியாக இந்த சைட் ஸ்கர்ட்டில் சுற்றி வர பார்க்குறது, இந்த சுற்றி வர சைட் ஸ்கர்ட்டுகளுக்கு மட்டுமே. இங்கே வந்தோம்னா நேர்களே வீலை பார்த்தோம்னா இது ஒரு 19 இன்ச்சஸ். அப்படியே கொஞ்சம் பின்னுக்கு போனேன்னா இங்கே பாருங்கயா, இங்கே வேற விடிஞ்சு கொண்டே வராரு. இந்த ஃபீலை பாருங்க, இந்த ஆட்சின்ற ஃபீலை பாருங்க. ஆமாலே அந்த பின்னுக்கு இருந்து பார்க்குறது தான் காரண பியூட்டின்னு சொல்லலாம். அந்த கார் நான் சொன்னேன் தான் எல்லாமே திருப்பி ரீபில்ட் பண்ணி கையாலேண்டு இந்த ஜிம்முக்கு நாங்கள் போயிட்டு வர ஆக்கள் மாதிரின்னே சொல்லுவோம் மேன். கிட்டத்தட்ட பின்னுக்கு இருந்து பார்த்தா எங்கண்ணே ஏமி ஜாக்சன் மாதிரியே இருக்கிறான். ஆமாலே சரி, பின்னுக்கு வந்தோம்னா மேலேருந்து தொடங்குறேன் நான். இந்த மேல் ஸ்பாய்லர் நேர்களே, இந்த ஸ்பாய்லர் கூட கார்பன் ஃபைபரில் செஞ்சது தான். அதுவும் என்னதுக்கான இந்த முன் போனட் பின் ஸ்பாய்லர் கார்பன் ஃபைபரில் இருக்குன்னா ஃபெதர் மாதிரி வெயிட்டாம். ஆனால் அதுக்கேற்ற ப்ரொடக்டிவிட்டியும் இவர் தருவாராம். இந்த ஸ்பாய்லர் கூட நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஸோ இப்போ ரைட்னா ஒரு செட்டிங்கில் இருக்கிறார். இங்கே ஒரு நட்டு ஒன்று இருக்குது, அந்த நட்டை கழட்டி போட்டு ஒரு ஸ்க்ரூ ஒன்று கீழே விட்டோம்னா ஒரு தானாக கீழேயும் போவார். அங்களுக்கு ஏற்ற ட்ரக்குக்கு ஏற்ற மாதிரி இந்த ஸ்பாய்லருன்ற வெயிட்டில் அதன் பொசிஷனை அட்ஜஸ்ட் பண்ணலாம். எவ்வளோ அதுக்கு டவுன் ஃபோர்ஸ் இருக்குமெண்டு. அப்படியே கீழே வந்தோம்னால் இந்த இந்த ஹெட்லைட்ஸ் இருக்கணும்ல, ரியல் டெயில் லைட்ஸ், இதுக்குங்கிற ஒரு வித்தியாசமான டச்சை கொடுத்துருக்கார். சிம்பிளாக சொல்லுவேன் மேன், உலகத்திலேயே இப்படியான டெயில் லைட்ஸ் இந்த காருக்கு ரீமோடிஃபை இந்த ரெட்ரோஃபிட்னு சொல்கிறது பண்ணினது வந்து இவர் ரெண்டு. இப்போ இவ்வளோ எல்லா GT-Rயும் நான் தேடி பார்த்துட்டேன், இப்படி லைட் இல்லை பாருங்க. ஏன்னு சொல்கிறேன்னா சரி, உங்களோட கேமராக்கு எப்படின்னு தெரியும், இந்த ஸ்ட்ரைப்பாக இருக்கணுமில்ல LED டாட்டா, இது முழுக்க திருப்பி கையால் செஞ்சதான். நம்ம ஒரிஜினலாக இந்த காருக்கு இப்படி வாரதில்லை, நோம்பில் ஒரு பல்பு தான் இருப்பினும் இந்த LED டச்சிங் வந்து திருப்பி இந்த ஓனர் செஞ்சு எடுத்த வராம். சரியா? அப்படியே கீழே போனோம்னா நான் சொன்னதான் ஒரு இடமே இந்த காருக்கு நிசான் பட்ஜே இல்லை. இங்கே பார்த்தோம்னாலும் GT-R பட்ஜும் கீழே ஸ்கைலைன் தான் இருக்கிறார். கீழ் பம்பருக்குள்ளே வந்தோம்னால் இவரை பாருங்க, என்ன புட்டுக்குழல் மாதிரி இருக்கிறார். அவ்வளோ ஒரு பெரிய சைஸ்ன்னே சொல்லலாம். இதுக்கு கீழே நோம்பில் ஒரு டிஃப்யூசர் ஒன்று வரும். ஸோ இந்த கீழே தான் முழுக்க கவர் பண்ணுறதுக்கு நான் ஓனர்கிட்ட கேட்டுதான், டிஃப்யூசர் எங்கே காணையிலேயே கார்லேயே அது ஏன்னு அவருக்கு எனக்கு சொன்ன ஆன்சர் என்னென்னா, இந்த கீழ் டிஃப்யூசர் மட்டும் பூட்டுறதுன்றால் இங்கே UK ப்ரைஸுக்கு 5000 பவுண்ட்ஸாம். அதனால தான் அவர் பயத்தில் பூட்டில் தப்பி கலண்டு விழுந்தாலும் 5000 பவுண்ட் ரோட்லேயே போயிடுமென்று தானே அவர் பூட்டாமல் இருந்தவர். சரி, நாங்கள் வெளி பக்கத்தை பார்த்துட்டோம் நேர்களே. அடுத்த ஒரு காருக்கு உள்ளுக்குள்ளே காட்டுறேன் என்னென்ன ஃபீச்சர்ஸில் அந்த காருக்கு இருக்குன்னு வாங்க. காருக்கு உள்ளுக்குள்ளே வந்துட்டோம். இங்கே தொடங்க என்னத்தை உங்களுக்கு சொல்ல. சரி, நாங்கள் இப்போ கணக்கு லக்ஸரி பெர்ஃபார்மன்ஸ் காசு எல்லாம் பார்த்துட்டோம்ங்கிற ரிவ்யூவில்.
ஸோ அதெல்லாம் இப்போ நாங்கள் மெல்லமாக டச் பண்ணிட்டு வரோம். கணக்கு பேர் எங்கள்கிட்ட கேட்டிருந்தேன் நீங்கள் ஒரு ஜேடிஎம் காரை செய்ய சொல்லி, அதுவும் ஒரு நிசான் ஸ்கைலைன். அதனால தான் கணக்கு பேர் ஆசைப்பட்டபடியால் இதிலேருந்து தொடங்க இந்த R34 இருந்து இனி வேறு நிசான் GT-Rலும் நீங்கள் பார்ப்பீங்க. உள்ளுக்குள்ள நான் என்னத்தை உங்களுக்கு சொல்லலாம், நம்ம கதை வடியிலேருந்தே தொடங்குறேன் நான். ஸோ இதெல்லாம் நல்ல குட் பில்ட் தான், இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை அந்த காலத்திலேயே. ஆனால் இப்போ நான் இதே காரை ஒரு BMW ஒரு இதே இயர் BMW E36 இருக்கலாம், இல்லாட்டி ஒரு Audi ஒரு நான் கம்பேர் பண்ணேன்னா அதே மாதிரி பில்ட் குவாலிட்டி உள்ளுக்குள்ளே என்னென்னா இன்டீரியரை நான் சொல்ல மாட்டேன். ஏனெண்டா எல்லாத்தையும் நான் தொட்டு பார்த்தாலும் தொட்டு பார்க்கல நல்ல ஸ்ட்ராங் பில்ட் மாதிரி இருக்குது. ஆனால் லுக்ஸ் வைஸ் எல்லாமே ஒரு கோது தான் நேர்களே, விளங்குதான், ஒரு கோது தான். ஒரு நார்மல் நிசான் காருக்குள்ள எப்படி இருக்கும் விளங்க, ஒரு ஹொண்டா இல்லை நிசான் காருக்குள்ள எப்படி இன்டீரியர் இருக்குமோ அப்படி தான் இருக்கிற. இது ஒரு மிருக இன்டீரியர்ன்னு சொல்லிடுறாரு. காரண்டே வெளிப்பக்கத்துக்கும் உள்ளுக்கும் சம்மந்தமே இல்லைன்னே சொல்லலாம். எதுக்கு உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டுறேன். சரி, இங்கே வந்தோம்னா டோ ஹேண்டில் சரியாக ஒரு நார்மல் கார் மாதிரி தான். மற்றது லொக் பண்ணுறதெல்லாம் இதுலேயே, அதுவும் சென்ட்ரல் லொக்கிங் இந்த காருக்கு. கண்ணாடி ஏற்றி இருக்கிறதும் நார்மல் கார் மாதிரி தான். ஆனால் இந்த கண்ணாடியில் என்ன ஒரு நைஸான ஃபீச்சர் இருந்தால், அந்த கார் இங்கே பாருங்க, இந்த கண்ணாடி கீழே போக இந்த பின் துண்டு குறைஞ்சு கொண்டே வருவார். கண்ணாடி ஒரு ஆங்கிளில் தான் இறங்குறார், விளங்குதா? அங்கே பாருங்க, இப்போ காரின் கண்ணாடின்னு முடிவு இங்கே இருக்குது, சரியாக இவ்வளோ டிஸ்டன்ஸ் வந்துட்டார் இங்கே. ஆனால் இப்போ மேலே போக இந்த கோனர் மேலேயே போகிறார். இது ஒரு வித்தியாசமான டச்சாக இருக்குது, சரியா? இது நான் இன்னும் காணையில் ஒரு கார்லேயும். ப்ளஸ் இந்த காரில் வேறு என்ன ஒரு கூலான ஃபீச்சர் இருந்தால், 1998 வந்த கார் பவர் ஃபோல்டிங் மிரர்ஸ் இருக்கணும் என்ன அந்த காலமே. ஆமாம்லே. சரி, அப்படியே நடுப்பக்கம் வந்தோம்னா என்ன இது ஒரு ஃப்ளைட் ஜெட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரியே சொல்லலாம். எங்கே பார்த்தாலுமே டயல்ஸாக தான் இருக்குது, சரியா? உங்களுக்கு ஒரு ஓவர்வியூ தான். இங்கே இருக்கணும் 2 டயல்ஸ். இது ஓனர் செப்பரேட்டாக பூட்டினவர், கூட டேட்டாவை தான் ரீட் பண்ணணும்னு கார் ஓடிக்கொண்டிருக்கீங்க. இந்த கார் மொத்தத்தில் இது நார்மல் கார்ன்னு சொல்லல, ஒரு மிருகம் தான், சரியா? இவர் என்னென்னா உங்களோட டர்போண்டு ப்ரெஷர் எவ்வளோ கொடுப்பாரு, உங்களோட PSI ரேட்டிங்னு சொல்கிறது. ஸோ தற்பொழுது எங்கள் ஓனர் ஒரு பாருக்கிட்ட தான் யூஸ் பண்ணுற டர்போண்டு பூஸ்டர். அதுக்கு மேலே அவர் இன்னும் புஷ் பண்ணலே. என்னென்னா அது காரை முழுக்க இன்னும் டெஸ்ட் பண்ணி முடிக்கல அவர். இங்கே கீழே பார்த்தோம்னா இதுதான் வாட்டர் டெம்பரேச்சர், சரியா? காருக்குள்ளுக்கு ஒரிஜினலாக டயலுக்குள்ளே இருக்குது வாட்டர் டெம்பரேச்சர். ஆனால் அவருக்கு அதை நம்பி ஓடுறது கொஞ்சம் பயமாக இருக்காமன்னு இருக்கிறபடியாக அவர் இன்னொரு டயல் கேஜ்னு பூட்டி இருக்கிற தனியாக வாட்டர் டெம்பரேச்சர் பார்க்குறதுக்கு. அப்படிங்க நடுவுக்குள்ளே வந்தோம்னால் ஸ்டேரிங் மாற்றிருக்கணும். இது ஒரிஜினல் GT-R ஸ்டேரிங்கில் இது மோமோ ஸ்டேரிங். கொஞ்சம் இது என்னத்துக்கு யூஸ் பண்ணுறது இந்த கார்கள், ஒன்று ரேசிங் இல்லாட்டி ட்ரிஃப்டிங்கு, சரியா? இன்றைக்கி நாங்கள் ரேசிங் கணக்கு பார்க்க போகிறோம் இல்லை, ட்ரிஃப்டிங் கொஞ்சம் பார்ப்பீங்க, கொஞ்சம் எல்லாம் காட்டுறேன். ஸோ அதுக்கு தான் சின்ன ஸ்டேரிங் இருந்தால் ஈஸி ட்ரிஃப்டிங் பண்ணுறதுக்கு. ஃபுல்லாக டக்குன்னு சுற்றி போட்டு இருக்கலாம், தோசைக்கல்லை சுற்றின மாதிரி. இதுங்க பார்த்தினா இண்டிகேட்டர் ஸ்டோக் ஒரு வித்தியாசத்தை கண்டுபிடிச்சிட்டார். இந்த கார் ரைட் ஹேண்ட் சைட் டிரைவ். நாங்கள் யூகேன்னு படியாக எல்லா காருமே எங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைட் டிரைவ் தான். ஆனால் நார்மலாக இண்டிகேட்டர் ஸ்டோக்குன்னு பார்த்தோம்டா, இதான் இண்டிகேட்டர் இங்கால பக்கம் இருக்கிறவர், சரியா? எப்பயுமே லெஃப்ட் ஹேண்ட் சைட் பக்கம் தான் இண்டிகேட்டர் ஸ்டோக் இருக்கிறவர். ஆனால் இந்த காருக்கு இண்டிகேட்டர் ஸ்டோக் ரைட் ஹேண்ட் சைட் இருக்கிறார், சரியா? ப்ளஸ் இது உங்கள் விண்ட்ஸ்க்ரீன் வைப்பர், சரியா? நார்மல் கார் மாதிரி தான். ஆனால் இந்த காரில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, நார்மலாக நீங்கள் எந்த காரை பார்த்தாலும் ஒரு காருக்கு பின்னுக்கு பூட் இருந்துச்சுன்றால் உங்களுக்கு விண்ட்ஸ்க்ரீன் வைப்பர் இல்லை, சரியா? ஆனால் இந்த காருக்கு ஏனோ தெரியல பின்னுக்கு விண்ட்ஸ்க்ரீன் வைப்பரும் இருக்கிறார். நம்மள ஹேட்ச்பேக்கு இருக்கும், ஒரு கோல்ஃபாக இருக்கலாம், ஒரு போலோவாக இருக்கலாம், ஒரு Audi A3 இருக்கலாம், ஒரு BMW 1 சீரீஸாக இருக்கலாம். அவையெல்லாம் ஹேட்ச்பேக். அவைக்கு பெரிய அந்த வளைஞ்ச ஒரு பூட் இல்லை, இந்த கார்கள் மாதிரி ஒரு சலூன் கார்கள் மாதிரி இல்லை கூப் இல்லாட்டி ஸ்போர்ட்ஸ் கார்களுக்கு நார்மலாக ஒரு பூட் இருந்துச்சுன்னா விண்ட்ஸ்க்ரீன் வைப்பர் இல்லை. இந்த காருக்கு இருக்குது, அது ஒரு ஸ்பெஷல் டச்சுன்னு சொல்லலாம், சரியா? அப்படி இங்கால வந்தேன்னா இங்கே 2-3 டயல்ஸ் இருக்கணும். இந்த டயல்ஸ் என்னத்துக்குன்னா உங்களோட பூஸ்ட்டுகளை மானிட்டர் பண்ணுறதுக்கு, எவ்வளோ பூஸ்ட் நீங்கள் புஷ் பண்ண போகிறீங்க. இந்த காருக்கு கிணக்க கம்ப்யூட்டர்ஸ் இருக்கணும். உங்களோட டர்போக்கு ஒரு கம்ப்யூட்டர், உங்களோட ஆல் வீல் டிரைவ் சிஸ்டத்துக்கு ஒரு கம்ப்யூட்டர், உங்களோட பின் வீல் திரும்புறதுக்கு ஒரு கம்ப்யூட்டர், அப்படியே ஒரு எக்கச்சக்க கம்ப்யூட்டர் இந்த காரின் பின் பூட்டுக்குள்ளே அடுக்கி வச்சுருக்கிறாங்க, சரியா? நடுப்பக்கம் வந்தேன்டா நேர்களே, இங்கே நார்மலாக ஒரு ஸ்க்ரீன் ஒன்று வாரது, அது ஒரு ஆப்ஷனல் ஃபீச்சர். இந்த காருக்கு அந்த ஸ்க்ரீன் இல்லாமல் அனலாக் டயல்ஸை தந்திருக்கணும். இந்த டயல் என்னதுக்குன்னா உங்களோட பேட்டரி வோல்டேஜ் காட்டுறதுக்கு. இந்த டயல் என்னதுக்குன்னா உங்களோட ஆயில் டெம்பரேச்சரை காட்டுவார், சரியா? இன்ஜின் இருக்கிற ஆயில் டெம்பரேச்சரை விளாமண்டு. இவர் என்னென்னா ஒரு பூஸ்ட் கேஜ். ஆனால் இதுவும் ஒரு ஃபுல் அக்யூரேட்டான இல்லாத பூஸ்ட் கேஜ் இல்லாதபடியாக தான் ஓனர் இன்னொரு பூஸ்ட் கேஜை இங்கேயும் பூட்டியிருக்கிறார். அப்படி கொஞ்சம் கீழே வந்தோம்னால் இந்த முழு இந்த ஹோல் இன்டீரியர் நேர்களே பார்க்குறதுக்கு தப்புள்ளது அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இல்லாமல் இருந்தாலும்
ஏன்னா ஒரு 6 மாதத்துட்டு இது எல்லாமே முழுக்க மாற்ற போகிறாருங்கிற ஓனர். இது முழுக்க நீ கார்பன் ஃபைபராக மாறப்போகுது. இது இப்போ டெம்பரியாக தான் ஒரு இப்போ இந்த இன்டீரியர் இப்போ வச்சிருக்கிறார். உள்ளுக்குள்ள பார்த்தவங்களுக்கு கிளைமேட் கண்ட்ரோல் எல்லாம் சரியாக ஒரு நார்மல் நிசானில் இருக்கிற மாதிரி தான் அதே மாதிரியே இருக்கிறார். இங்கே ஒரு டபுள் டின் ரேடியோ இருக்குது. இதுவும் ஆஃப்டர் மார்க்கெட் ரேடியோ ஒரிஜினலாக வந்ததில் ஒரு பயனியர் ஹெட் யூனிட் தான். இங்கே வந்தோம்னா இது 5 கியர் ப்ளஸ் இவர் ஹேண்ட் பிரேக் உங்களை ட்ரிஃப்டிங்கு யூஸ் பண்ணலாம் வேணுமெண்டா. சரி, இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கப் ஹோல்டர் இருக்கிறார், வெரி நைஸ். இதுக்குள்ளே ஒரு குட்டி ஸ்பேஸ் இருக்குது, அதை சமைக்கணுமெண்டா. இங்கால பக்கம் வந்தோம்னா நிறைய பாருங்க, இந்த மெட்டீரியல்லாம் நல்லா குட் நைஸ் க்ளீன் மெட்டீரியலாக தான் இருக்கிறார். கிளாஃப் பாக்ஸும் ஒரு அளவான சைஸாக தான் இருக்குது. பின்னுக்கு பார்த்தோம்னா 2 சீட் இருக்கணும். என்ன மாதிரி 2 கட்டாக்கள் இருக்கலாம். பெரிய வளர்ந்தாக்கள் இருக்க கஷ்டப்பட்டு காலை முறிச்சு தான் இருக்கணும் போல இருக்குது. கொஞ்சம் சின்ன சின்னந்தான் சரியா. அப்புறம் இன்னொரு சாமான் கண்டுபிடிச்சுதான் கீழே ஒரு 5 எக்ஸ்டென்ஷனும் இருக்கிறார். என்னதுக்குன்னா அந்த கார் வந்து ரேஸ் சொன்னது RB 25 RBக்கு என்ன அர்த்தம்னா ரேஸ் டு பில்ட். 25 வந்து 2.5 லிட்டர் இந்த இன்ஜின். ஸோ ஒரு மிருக காரண்டோடைய ஒரு 5 எக்ஸ்டென்ஷனும் கீழே வச்சிருக்கீங்க. தப்பி தெரிய நடந்தால் டக்குன்னு உடனே எடுத்து அதை ஃபயர் பற்றிச்சுன்னா அதை திருப்பி கூல் ஆக்குறதுக்கு. சரி, காரெல்லாம் சுற்றி பார்த்துட்டேன், வழியாலையும் பார்த்துட்டேன், முழுக்கும் பார்த்துட்டான். அடுத்ததாக இருக்க காரை ஓடி பார்ப்போம் நேர்களே, வாங்கலேன். ஆமாலே நேர்களே, வாவ். சரி, பெல்ட்டை போடுறேன். குட்ஸில் தான் நான் மிட்டுகன் தான் நேர்களே, மிட்டுகன் தான். ஸோ இப்போ நோம்லாம் தான் நம்ம ஓட போகிறோம். ஓட முதல் சரியா கொஞ்சம் ஈரமாக இருக்கலாம். ஓகே, ஓட முதல் இந்த மிருகம் இருக்கா, இந்த மிருகத்தை இருக்கா சுற்றி பார்ப்போம் சரியா. பிறகு வாரு ஸ்ட்ரக்சர் ஒன்றா இருந்தபடியே தான் வேலை செய்யலை, சுத்தையில். ஓகே, ரெடி. ஆமாலே நேர்களே, ஆமாலே இதான் மிருகன்னு சொல்கிறது என்ன. இது வந்து சொன்னா தானே இந்த காரின் பெஸ்ட் இதே ரேசிங் இல்லாட்டி ட்ரிஃப்டிங்னு தான் சொல்லலாம். கிளச் நல்ல ஹார்டாக இருக்கிறது. ஏன்னா இந்த கார் வந்து நார்மலாக ட்ரிஃப்டிங்குகளுக்கும் ரேஸ் பண்ணுறது தான் யூஸ் பண்ணுறது. ஸோ அதனால் கிளச் நல்ல ஹார்டாக இருக்கிற சிம்பிளான கிளச்சை யூஸ் பண்ணி நம்ம டக்குன்னு தேஞ்சிடுவாருண்டு. சரி, எடுக்கிறேன்னா த்ராட்டில் ரெஸ்பான்ஸ் நல்லா தான் இருக்கா. ஆமாலே ஓகே. பாருங்க, அம்மலே ஓய் அந்த டர்போ விட்டா கேட்குது என்ன. ஒரு பொருங்க வரேன், ஒரு 2000 இல்லை 3000 RPM தாண்டின உடனே பின்னுக்கு சுத்துறானே, பின்னுக்கு சரக்க பொருள் தான் நிற்கிறார். இண்டிகேட்டர் வந்து இங்கால் பக்கம் இருக்கிற அடிக்கடி நான் இந்த விண்ட்ஸ்கிரீன் வைப்பரை போடுறேன். இங்கே பாருங்கயா, இதை பாருங்க. ஒரு யூடியூப் கீழே பாருங்க ஒரு எத்தனை செகண்ட்ல நிற்கிறாரு. நான் அரோகரான்னு சொல்லிக்க செகண்ட் என்னங்க 60 வந்தோன்னு சொல்கிறேன். 0 to 60 இது பார்ப்போம். சறுக்கிட்டேன் நேர்களே. 60 ஆமாலே. ஆனால் ஓடுறதுக்கு நல்லா லோ தானே, எல்லாம் ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் ஸ்டேரிங் நல்லா சொல்லிட்டே இருக்கிறார். அம்மாலே என்ன சத்த நேர்களே. இது பின்னுக்கு சரக்கு தான் நிற்கிறார் ஒழிய நேராக போகிற மாதிரியே இல்லை. அடிக்கடி கண்ட்ரோல் பண்ணி கொண்டே இருக்கணும் வீல. இது ஒரு குட்ஸில தானா. ஒரு யூட்டர்ன் அடிச்சு பார்ப்போம். அவ்வளோ பிரச்சனை இல்லை யூட்டர்னும். தாண்டவே இல்லை, அவ்வளோத்துக்கு போத்தவே இல்லை. கார் பின்னுக்கு சுத்த தான் நிற்குது. என்ன எப்படி கேட்கும். இது ஒரு மிருக கார் தான் நேர்களே. ஒரு சாஃப்ட்னஸ் ஒன்றுமே இல்லை இதில். அப்புறம் ஒன்றுங்க எதிர்பார்க்கிறாது. ஆக்சிலரேஷன் தான் மிருக தன்மையாக இருக்குது இந்த காரில். இதான் கேளுங்க இங்க
பின்னுக்கு ஸ்பாய்லரும் இருக்கிறபடியா அரைவாசி தான் பின்னுக்கு தெரியும். இங்கே பாருங்கயா எப்படி மணி கார் இது நேரிலே. இது ஒரு டோய் தானா? இது கார் இல்லை, ஒரு டோய். இந்த வாயிலிருந்து சிரிப்பு போதே இல்லை. இந்த போல் போக்குறன்னு சொன்னாதானே, போல் போக்க ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ்ல இது ஓடினாருண்டு. அப்ப இருந்து எனக்கு இந்த கார் ஒரு கந்தான். ஆனா இப்படித்தான் டிரைவிங் இருக்க நான் எதிர்பார்க்கலையா. சரி நேர்களே, கார் ஓடி பார்த்துட்டோம். இனி கன்க்ளூஷனுக்கு வருவோம். சரியா, வாங்க கன்க்ளூஷனுக்கு போவோம். உங்களுக்கு நான் என்னத்தை சொல்லலாம், இந்த மிருகத்தை பற்றி இது இங்கிலீஷ்லுக்கு ஒரு பட்ட பேரை வச்சிருக்கிறேன். கொட்ஸிலான்னு சொல்கிறேன் இந்த காரை பார்த்து, நிசான் ஸ்கைலான் GT-R பார்த்து. இந்த கொட்ஸிலாக்கு நான் இதை பற்றி என்ன சொல்லலாம், இந்த கன்க்ளூஷன் என்னென்று இருக்குமென்றால், எவ்ரிடே யூஸுக்கு இந்த கார் யூஸ் பண்ணிடலாது. அதை போல் நான் இப்போயே சொல்கிறேன். ஏன்னா ஒன்று வந்து இந்த கார் வந்து பயங்கர லோ ஒன்று. மற்றது டெய்லி ரன்னிங் காஸ்ட்ன்னு பார்த்தோம்னாலே இன்றைக்கி எங்களுக்கு 40 பவுண்ட்ஸு கிட்ட எங்களுக்கு பெட்ரோல் முடிஞ்சது. நாங்கள் ஓடின மைல்ஸ்ன்னு பார்த்தோம்னா ஒரு 30 மைல் தான் ஓடிருப்போம் இந்த காரில். இன்றைக்கி பயங்கரமாக குடிக்குது. சரி, ஏன்னா இது வந்து என்ன, இது அவ்வளோ பவரையும் ஒரே கொடுத்து கொண்டு இருக்குதுன்னா அதை என்ன செய்யும் இன்ஜின். ஓவரால் உங்களுக்கு கன்க்ளூஷனில் என்ன சொல்லலாம் இந்த காரை பற்றி, எவ்ரிடே யூஸுக்கு இது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் ஒரு மேன்ஸ் டோய், ஒரு ஜென்டில்மேன் இந்த டொய்ன்னா இது மணி டோய் தான். அவுட் ஆஃப் 10 இந்த காருக்கு எவ்வளோ நான் கொடுப்பேன்டா. எனக்கு இந்த கார் ஓடின அப்புறம் எனக்கு இந்த காரில் ஒரு ஆசை வந்துட்டு. இப்போ எனக்கும் இந்த காரில் ஒரு ஆசை. இவ்வளோ காலமாக எனக்கு இந்த காரில் அவ்வளோ கிரேஸ்ன்னு நான் சொல்லியிருக்க மாட்டேன். ஆனால் இன்றைக்கி இந்த காரை ஓடி பார்த்த அப்புறம் தான் அம்மாலே அவுட் ஆஃப் 10 இந்த காருக்கு நான் ஒரு 8 out of 10 கொடுப்பேன் நேர்களே. ஏன்னா ஃபன் ஃபேக்டருக்கு மட்டும்தான். டெய்லி ரன்னிங் கோர்ஸ், டெய்லி யூஸுக்கெல்லாம் இது 5 உதவாது. சரியா, ஆனால் ட்ரிஃப்டிங்காக இருக்கட்டும், ரேசிங்காக இருக்கட்டும், மணி சாவானி தான். நாங்கள் இந்த காரின் விலைன்னு பார்த்தோம்டா, இந்த நிற்கிற இதே காரின் விலை UK ப்ரைஸுக்கு தற்பொழுது கிட்டத்தட்ட 70,000 பவுண்ட்ஸ்ன்னு சொல்லலாம். ஆனால் இந்த காருக்கு உண்மையாகவே நாங்கள் ஒரு ப்ரைஸ் டேக் கொடுக்கலாது. ஒன்று வந்து இந்த கார் வந்து பயங்கர ரேர். சரியா, ரெண்டாவது வந்து இந்த கார் வந்து முழுக்க இந்த ஓனர் வந்து அவர்கிட்ட டைமே அவர் கணக்கே போடல. 2 டைமுக்கு இந்த காரை வந்து லாக்டவுன் நடந்ததானே ஜனவரியிலேருந்து இப்போ மட்டும். இந்த லாக்டவுனில் தான் இந்த காரை முழுக்க திருப்பி ஸ்க்ராட்சில் இருந்து பாடி ஷெல்லில் இருந்து முழுக்க பில் பண்ணினவர். ஸோ அப்படி பார்த்தோம்னா அந்த காருக்கு ப்ரைஸ் டேக் போடுறது பயங்கர கஷ்டம்தான். செலவு மட்டும்தான் இந்த காருக்கு இப்படி ஒரு 50,000 60,000 பவுண்ட்ஸ் மட்டும் செலவு பார்ட்ஸுகளுக்கு மட்டுமே இவருக்கு வரைக்கும் போட்டுட்டார். இன்னும் கூட போட்டுக்கொண்டு தான் இருக்க போகிறார் போல இருக்குது. வீடியோ எண்டிட்டுக்கு வந்துட்டேன் நேர்களே. இப்போ நான் போகும்போது உங்களுக்கு நான் என்னத்தை சொல்லணும், எல்லாருக்கும் மிக்க நன்றி. எல்லா சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் உங்களுக்கு லைக்ஸ்லேருந்து கமெண்ட்ஸ்லேருந்து உங்களுக்கு இவ்வளோ பாசிட்டிவ் வாய்ப்பை கொடுத்து கொண்டு இருக்கிறீங்க. மிக்க நன்றி. வெரி சூன் எங்கள் டார்கெட்டை ஹிட் பண்ண போகிறோம். 100,000 வியூவர்ஸு, சப்ஸ்கிரைபர்ஸு இன்னும் வளரத்தான் போகுது. ஸோ மிக்க நன்றி. ஐ லவ் யூ. போடுங்க, நான் போகும் முதல் மாஸ்டர் எடுங்க. Just spin the wheel. ஒரு கார்ட்டர் தான் ஆசைப்பட்டு தான் அவர் தான் காரணம் ஓனர் நேர்களே. சரி, மிக்க நன்றி உங்களோட ஆதரவுக்கும் உங்களோட லவ்வுக்கும். அடுத்த வீடியோவில் திருப்பி சந்திக்கிறேன். ஐ லவ் யூ.